குளிர்காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. சளி, இருமல் எல்லாம் நம்மள சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கும். நம்ம என்னதான் இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துட்டே இருந்தாலும், இந்த சளி, இருமல்லாம் நம்மள விட்டு போவே போகாது. அதுக்காக நம்ம வந்து இப்போ ஒரு நாட்டு மருந்து தயார் பண்ண போறோம். இந்த மருந்த தொடர்ச்சியா ஒரு 3 நாளைக்கு குழந்தைங்களுக்கும் சரி, நீங்களும் சரி குடிச்சு பாருங்க. ஒரே வாரத்தில நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அது என்ன மருந்து எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, இதுவரைக்கும் நம்ம என்டர்டெயின்மெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இது வந்து கற்பூரவள்ளி இலை. கற்பூரவள்ளின்னு சொல்லுவாங்க, ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. அது ஒரு 10 அளவுக்கு இலை எடுத்து நல்லா கழுவிட்டு வச்சிருக்கிறேன். 2 வெத்தலை, துளசி, நாட்டு துளசி, கருந்துளசி. நான் வந்து வீட்ல தான் வளர்க்குறேன். அதனால அதில இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். 2மே சேர்த்துக்கலாம். அது வந்து 1 கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இது வந்து ஓமம். ஓமம் வந்து 1 ஸ்பூன் வந்து எடுத்திருக்கிறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுன்னா இந்த மாதிரி பாலாடையில ஒரு பாலாடை கொடுக்கலாம். இது வந்து இரும்பு கத்தி. நம்ம பச்சளை மருந்த வந்து முறிக்கணும். அதுக்காக வந்து இரும்பு கத்தி எடுத்திருக்கிறேன். நம்ம கொஞ்சமா எடுத்து செஞ்சோன்னா, இந்த மாதிரி உரல் உலக்க இருக்குல்ல, அதில இடிச்சிட்டு நம்ம புழிஞ்சிட்டு குடுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் அளவு அதிகமா எடுத்திருக்கேன். அதனால இந்த உரல்ல வந்து போட்டு இடிக்க முடியாது. வெளியில ஃபுல்லா தெறிக்கும். அதனால மிக்ஸி ஜாருக்கு மாத்திட்டு, மிக்ஸியில தான் போட்டு நான் அரைக்க போறேன். இப்ப இந்த மிக்ஸி ஜார்ல கற்பூரவள்ளி, துளசி, வெத்தலை, ஓமம் இது எல்லாத்தையுமே நல்லா பிச்சுட்டு சேர்த்துக்கிறேன். நம்ம மிக்ஸியில் அரைக்கிறதுனால வெறும் இதை மட்டும் போட்டு அரைச்சோன்னா அரைப்படாது. அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து அரைச்சோன்னா நல்ல நைஸாக அரைஞ்சிரும். நமக்கு வந்து ஜூஸும் நல்லா நிறையா கிடைக்கும். அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கிறேன். நல்ல நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல நைஸாக அரைச்சி எடுத்துடணும். இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு வெள்ளை துணி போட்டு வடிகட்டினாலும் சரி, இல்லை வடிகட்டியில் வடிகட்டிக்கினாலும் சரி, நல்லா வடிகட்டிட்டு புழிஞ்சு எடுத்துடணும். இது வந்து கண்டிப்பா 6 மாதத்துக்கு மேலே வந்து நீங்கள் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். 6 மாதம் வரை நம்ம தாய்ப்பால் தான் கொடுப்போம். அதுக்கப்புறம் நான் வந்து என் பசங்களுக்கு 8 மாதத்துலேருந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது இந்த பாலாடையில் அரை பாலாடையிலேருந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு கொடுக்குறவங்க அளவுக்கு அதிகமாக கொடுக்க வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழக்கத்துக்கு கொண்டு வரலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்க பச்சளை மருந்தை முறிக்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்சிருந்த இரும்பு கத்தியில் துரு எதுவும் இல்லாமல் நல்லா கழுவிட்டு, நல்லா சூடு பண்ணிடணும் கத்தியை. ரொம்ப சூடேறிடணும். அந்த சூடு ஏறினது வந்து நம்ம அந்த மருந்தில் வைக்கும்போது ஒரு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டு நல்லா கேட்கணும். பாருங்கள், இந்த மாதிரி சவுண்டு கேட்கணும். அப்போ வந்து அந்த பச்சை மருந்து முறிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த மெத்தட் செய்கிறதுனாலும் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா, இந்த எடுத்து வச்சுருக்க இலை எல்லாத்தையுமே வெறும் தாச்சியில் போட்டு வதக்கிட்டு, அதுக்கு பிறகு நச்சுட்டு அதை கூட கொடுக்கலாம். இங்க பாருங்கள், இதுதான் சங்கு இல்லை பாலாடைன்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு பாலாடை வந்து கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது அரை பாலாடையிலேருந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் வந்து இந்த கப்பில் 1/4 கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக வந்து நான் எடுத்திருக்கிறேன். எனக்கு வந்து 5 வயசில் பையன், 3 வயசு பொண்ணு. அது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து இதை கொடுக்குறேன். டெய்லி 3 நாளைக்கு தொடர்ந்து கொடுத்துறணும் இது. காலையில் எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு வெறும் வயித்துல இதை கொடுத்துறணும். உங்களுக்கு வந்து இது கொடுத்துட்டு 1 வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அந்த சளி, இருமல்லாம் காணாமலே போயிடும். ஓவரா உங்களுக்கு ரொம்ப சளி இருந்துச்சுன்னா, இது கொடுத்து முடிச்சுட்டு, அந்த 1 வாரம் கொடுத்துட்டு, விட்டுட்டு, அதுக்கடுத்து மறுவாரம் தொடர்ந்து 3 நாள் கொடுங்க. புதுசா குடிக்கும்போது பசங்க குடிக்க மாட்டாங்க, அழுவாங்க. நான் வந்து என் பசங்களுக்கு கொடுத்து ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன். அதனால அவங்க ரொம்பலாம் அடம் பிடிக்க மாட்டாங்க, குடிச்சுருவாங்க. அது குடிக்கும்போது குடிச்சு முடிச்சுட்டு கொஞ்சம் உரைக்கும். அதுக்காக சும்மா ஒரு துண்டு வெல்லம் கொடுக்குறேன். இது வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம பெரியவங்களுமே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி கொஞ்சம் அளவு அதிகமாக எடுத்து நம்மளும் அதை வந்து அரைச்சிட்டு குடிக்கலாம். இனிமேல் குழந்தைங்களுக்கும் சரி, நம்மளுக்கும் சரி, ரொம்ப சளி, இருமல் இருக்குன்னு அதையே நினச்சி பயந்துட்டு இருக்காதீங்க. இந்த மருந்து அரைச்சிட்டு பசங்களுக்கும் கொடுங்க. நீங்களும் குடிச்சு பாருங்கள். உண்மையிலேயே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் நல்ல ரெசிபியோடு நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி.